நவீன சிந்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கடக்நாத் கருங்கோழிகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் புதிதாக பண்ணை தொடங்குறவங்க அதிகமாக கேட்குற ஒரு கோழியினம் எது அப்படின்னா இந்த கடக்நாத் கருங்கோழி தான் அதிகமாக கேட்குறாங்க. நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க கமாண்டில் டெய்லி யாராச்சும் ஒரு நம்பராச்சும் கடக்நாத் கருங்கோழிகள் எங்கே சார் கிடைக்குது அப்படின்னு கேட்பாங்க. இங்குபேட்டர் வச்சுருக்கவங்க முட்டைகள் எங்கே சார் கிடைக்குதுன்னு கேட்குறாங்க. புதுதாக பண்ணைகள் ஓப்பன் பண்ணுறவங்க குஞ்சுகள் எங்கே சார் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே பதிலளிக்கிற ஒரே வீடியோவாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தர்றேன். இந்த கருங்கோழி பண்ணை எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கரட்டூர் அப்படிங்கிற இடத்துல இந்த கருங்கோழி பண்ணை இருக்குது. இந்த கரட்டூர் கோயம்புத்தூர் மாவட்டத்தையும் திருப்பூர் மாவட்டத்து எல்லைப்பகுதியில் இந்த கரட்டூர் இருக்குது. பண்ணையாரோட தொடர்பு எண் நான் உங்களுக்கு வீடியோவில் தர்றேன் பாருங்கள். இவங்கள்ட்ட என்ன வகையான கோழிகள் இருக்குது அப்படின்னா கருங்கோழிகள் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் அசில் கிராஸ் வச்சுருக்காங்க, அசில் வச்சுருக்காங்க, சிறுவிடை கோழிகள் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ விற்பனை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கருங்கோழிகள் விற்பனை செய்கிறாங்க. இந்த கருங்கோழிகள் ஒரு கிலோ 500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவங்கள்ட்ட 70 சேவல் விற்பனைக்கு தயாராக இருக்குது. வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா முட்டைகள் ஒரு நாள் ஒன்றுக்கு 25 முட்டை எங்கள் ஃபார்ம்லேருந்து கொடுக்க முடியும் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முட்டையோட விலை 25 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒன்டே சிக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஒன்டே சிக்கு 75 ரூபாய்க்கு ஒன்டே சிக் கொடுக்குறோம். 1 மந்த் சிக்கு 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா 1 மந்த் சிக்கு 3 சொட்டு மருந்து, நோய் தடுப்புக்கான மருந்துகள் எல்லாமே நாங்களே போட்டு கொடுத்துட்றோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கிலோ 500 ரூபா அப்படிங்கிறது கருங்கோழியோட ரேட் சரியான ரேட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இந்த கொரோனா காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு நிறையா இளைஞர்கள்லாம் கோழி பண்ணை வைக்கணும்னு ஆர்வத்தோடு வர்றாங்க. இதை பயன்படுத்தி இடைத்தரகர்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஜோடி 2500 ரூபா, ஜோடி 2000 ரூபா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி இடைத்தரகர்கள்ட்ட மாட்டிக்காமல் நல்ல பண்ணையாளர், இவங்கள மாதிரி பண்ணையாளர்கள்ட்ட போயிட்டு நேரடியாகவே நீங்கள் ஒரு பண்ணை வைக்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த ஆர்டர் பண்ணுறத விட்டுருங்க. நேராக பண்ணையை போய் விசிட் பண்ணுங்கள். கோழி ஒரிஜினலாக இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி ஏன்னா இதை நம்ம லைஃப் லாங்காக கொண்டு போக போகிறோம். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனால் நல்ல கோழிகள், தரமான கோழிகளை நீங்கள் வாங்கணும். இவங்கள மாதிரி பண்ணையில் போய் நீங்கள் பார்த்து வாங்கிட்டு வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முகநூலில் ஃபேஸ்புக்கில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று பார்த்தேன். கருங்கோழியோட முட்டை 50 ரூபான்னு போட்டிருந்தாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னா என்ன சொல்கிறது அப்படிங்கிறதுனே தெரியல. அதான் அந்த மக்களோட ஆர்வத்தை பயன்படுத்திக்கிட்டு விலையேற்றத்தை அதிகப்படுத்துகிறாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பண்ணையில் ஒரு முட்டையோட விலை 25 ரூபாய்க்கு தான் தர்றாங்க. நீங்கள் நேரடியாக போனீங்க அப்படின்னாக்கா பாதுகாப்பான முறையில் கொண்டு வரலாம் முட்டையை. அங்கேருந்து அனுப்பிச்சி விட்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இவங்க ஒரு நாள் ஒன்றுக்கு 25 முட்டை கொடுக்குறாங்க. நீங்கள் புக் பண்ணலாம் சார், எங்களுக்கு ஒரு 100 முட்டை எடுத்து வைங்க, ஒரு 250 முட்டை எடுத்து வைங்க இப்படி முன்னாடியே பணத்தை கொடுத்து நம்ம அவங்கள்ட்ட புக் பண்ணி வச்சுட்டோம்னா நேரடியாக போய் அவங்க பண்ணையிலேயே எடுத்துகிட்டு வர்றது தான் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்டே சிக் கொடுக்குறாங்க. ஒன்டே சிக் 75 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 75 ரூபா நீங்கள் பல்காக வாங்கினீங்க அப்படின்னா 70 ரூபாய்க்கு கூட அவங்கள்ட்ட பேசலாம். அது மாதிரி 1 மந்த் சிக் அப்படிங்கிறது 150 ரூபா. ஏன் இந்த 1 மந்த் சிக் 150 ரூபா அப்படின்னா அந்த 3 முறை போடுற அந்த சொட்டு மருந்து பாதுகாப்பாக வளர்க்குறதுனால தான் அந்த 150 ரூபாய்க்கு இவங்க கூட 150 ரூபா அப்படிங்கிறது நல்ல ரேட்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பண்ணையை நேரடியாக இன்டர்வியூ பண்ணணுன்னு தான் என்னோடய ஆசை. இந்த கொரோனா காலகட்டத்தினால எங்கேயும் போக முடியாததுனால ஒரு ஷார்ட் வீடியோவாக உங்களுக்கு நான் இதை கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் இவங்க பண்ணையில் போய்ட்டு டைரெக்டாக போய்ட்டு உங்களை இன்டர்வியூ எடுத்து நான் உங்களுக்கு விரிவான ஒரு வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பண்ணையாளோட தொடர்பு எண் வீடியோவில் கொடுக்குறேன். முழுமையாக வீடியோவை பாருங்கள். அவங்க பண்ணையோட வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். கோழிகளை பாருங்கள், பிடிச்சிருந்தால் போய் வாங்குங்க. ஓகே, நன்றி.